என்ன ஷாலினி, ஏதோ நடந்து போச்சு. நடந்தது நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆமாம் கோபி, நாங்கள் இந்த மாதிரிலாம் நடக்கும்னு நினச்சி பார்க்கவே இல்லை. நாங்கள் நினச்சது ஒன்று, ஆனால் நடந்தது ஒன்று. நீ ஒன்றும் கவலைப்படாத ஷாலினி. என்ன எழுதியிருக்கோ ஆண்டவன் அதுதான் நடக்கும். ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது நிஜம்தான். பிரீத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னொரு வீட்டுக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறப்ப அது என்னால் தாங்கவே முடியல. ஆனால் அதை நான் வெளிக்காட்டிக்காமலே இருந்தேன். இப்போ எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறதால இனி லைஃப் ஃபுல்லாக அவங்க என் கூடவே இருப்பாங்க. ஆமா, இதுக்கு முன்னாடி எல்லாம் அவ இவ பிரீத்தி அப்படி இப்படின்னுவீங்க. இப்ப அவங்க இவங்கன்னு மரியாதை போட்டு பேசுறீங்க. இதுக்கு முன்னாடி அவள் ஒரு பண்ணி, ஆனால் இப்போ அவள் எனக்கு அண்ணி. அதனால அவங்களுக்கு நான் மரியாதை கொடுத்து தானே ஆகணும். கண்டிப்பா கண்டிப்பா, அண்ணன் பொண்டாட்டினா மரியாதை கொடுத்துதான் ஆகணும். ஆனா எனக்கு ஒரு டவுட்டு. டவுட்டா? என்ன டவுட்டு? இதுக்கு முன்னாடி என்னமோ சொன்னீங்களே, உங்க லைஃப் லாங் ஃபுல்லா பிரீத்தி உங்க கூடவே இருப்பாங்க அப்படி இப்படின்னு. ஆனா முதல்ல அதுக்கு நீங்க இங்க இருக்கணும்ல. நீங்க யாரையாச்சும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்க வீட்டுக்கு தானே போயிடுவீங்க. நீங்க எப்படி இங்க இருக்க முடியும்? அட ஆமால, நான் இதை யோசிக்கவே இல்லையே. இருந்தாலும் கவலைப்படாதீங்க. நீங்க பிரீத்தியை விட்டு ரொம்ப தூரம்லாம் போக மாட்டீங்க. இந்த சரௌண்டிங்ல கிட்டவே தான் இருப்பீங்க. எப்ப வேணாலும் நீங்க போய் அவங்கள பார்க்கலாம், அவங்க வந்து உங்களை பார்க்கலாம். ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? என்ன கட்டிக்க போற மாப்பிள்ளை எங்க இருக்காருன்னு எனக்கே தெரியாது, நீங்க சொல்றீங்க? அது நான் தானே, எனக்கு தானே தெரியும். என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? ஐ லவ் யூன்னு சொன்னேன். இன்னொரு வாட்டி சொல்லுங்க. ஐ லவ் யூ. ஐ லவ் யூ ஷாலினி. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் உங்களை பார்த்த உடனே நான் உங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இத்தனை நாள் அவங்க கிட்ட எப்படி ப்ரப்போஸ் பண்ணுறதுன்னு தெரியாம தான் நான் தள்ளி தள்ளி போட்டுட்டு வந்தேன். இப்போ உங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உங்கள் அக்கா கல்யாணம் ஆயிடுச்சு, அடுத்த கல்யாணம் உங்களுக்கு தானே. அதனால தான் நானே ஃபர்ஸ்ட் முந்திக்கிட்டேன். நான் சொல்கிறதுக்குள்ள உங்கள் வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டு நீங்கள் அவரை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா அப்புறம் என் நிலைமை என்ன ஆகுறது? அதுக்கு தான் நான் இப்போவே சொல்லிட்டேன். உங்கள் விருப்பத்தை நீங்கள் இப்போவே சொல்கிறீங்களா? நான் உங்களை ஒன்றும் லவ் பண்ணல. என்ன சொல்லி சொல்கிறீங்க? என்ன நீங்கள் லவ் பண்ணலையா? நான் உங்களை லவ் பண்ணலையே. எப்பயாச்சும் நான் உங்ககிட்ட சொன்னேன்னா நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு. நீங்கள் என்னுடைய அக்காவோட வீட்டுக்காரோடைய ஃப்ரெண்டு, அதுக்கு தான் உங்ககிட்ட நான் கொஞ்சம் க்ளோஸாக பழகினேன். அதை வச்சு நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு நீங்கள் எப்படி நினைப்பீங்க? நீங்கள் என்கிட்ட பேசுகிறதையும் பழகுறதையும் பார்த்து நான் தான் தப்பாக நினச்சிட்டேனா? நினச்சிட்டேனா? இல்லை நினச்சிட்டீங்க. நான் ஒன்றும் உங்களை லவ் பண்ணல, சாரி. இல்லை ஷாலினி, நீங்கள் போய் சொல்கிறீங்க. உங்கள் கண்ணு என்னை பார்க்குறப்பெல்லாம் அந்த காதல் எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. ஆனால் இப்போ நீங்கள் என்ன லவ் பண்ணலன்னு போய் சொல்கிறீங்க. உண்மையை சொல்லுங்கள் ஷாலினி. இங்கே பாருங்க கோபி, நான் இருக்கிறத உண்மையை அப்படியே சொல்லிட்டேன். நீங்கள் இதுக்கு மேலே என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசுனீங்க, அப்புறம் உங்ககிட்ட நான் பேசுகிறதே நிறுத்திடுவேன்.